ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி பேசுகிறேன். பிக் பாஸில் கானா வினோத் அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாரு. அமௌண்ட் அவர் எடுத்துகிட்டு போனதில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவர் எடுக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக பிக் பாஸில் அவர் உலக லெவல் எல்லார் மனசுலையும் ஜெயிச்சிட்டாரு கானா வினோத். இருந்தாலும் உள்ள ஏதாவது பண்ணி ஏதாவது ஆயிரும். அவர் அமௌண்ட் எடுத்துகிட்டு போனது தான் நல்ல விஷயம். ரெண்டாவது, இந்த அமௌண்ட் அவர் ஃபேமிலிக்கு, அவர் குழந்தைங்களுக்கு செலவு பண்ணட்டும். அனாவசியமாக யாருக்கும் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு டைம் ஒரு எபிசோடில் சொன்னார், 30,000 ரூபா கடை வாங்கி என் ஒய்ஃப் கையில் கொடுத்துட்டு தான் நான் இந்த பிக் பாஸ் வந்தேன் அப்படின்னு சொல்லி. அதனால் அந்த பணத்தோட கஷ்டம் அவருக்கு தெரியும். அந்த பணத்தை பத்திரமா வச்சு அனாவசியமாக யாருக்கும் கொடுக்காம தான் ஃபேமிலியை பார்த்து சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். கானா வினோத், ஆல் தி பெஸ்ட். பாய்.